நம்ம சிம்பிள் அண்ட் டேஸ்டி நல்லா ஃப்ரெஷ்ஷாக மசாலா வறுத்து அரைச்சி ஒரு சிக்கன் ஃப்ரை தாங்க செய்ய போகிறோம். சப்பாத்தி ரைஸ்க்கு அட்டகாசமாக இருக்கும். எல்லா வெரைட்டி ரைஸுக்கும் சூப்பராக இருக்குங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். 1/2 kg சிக்கன் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி, பெப்பர் பொடி, கரம் மசாலா, ஜீரக பொடி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு. இப்போ இதில் தயிர், லெமன் சேர்த்து நல்லா பெசரி எடுத்து 20 மினிட்ஸ் ஊறி வச்சுருங்க. இப்போ இதில் இந்த மசாலாவை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நல்லா வறுத்து அரைச்சிடுங்க. இப்போ நம்ம அதே பண்ணல எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுடுங்க. இப்போ கொஞ்சமாக சோம்பு சேர்த்துட்டு வெங்காயம், கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ மிக்ஸ் பண்ணி வச்ச சிக்கனை சேர்த்துக்கோங்க. சிக்கனை சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே மூடி வச்சுருங்க. இப்போ நம்ம வறுத்து இல்லைங்களா மசாலாவை அதை நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஃப்ரை பண்ண வெங்காயத்தை சேர்த்து நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு இப்போ சிக்கன் நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம மசாலாவை சேர்த்து கொஞ்சமாக கஸ்தூரி மெத்தி தூவி இறக்கணும். அட்டகாசமான வறுத்து அரைச்ச சிக்கன் ரெடி பண்ணியாச்சு. நாளைக்கு சண்டே இருக்குங்க. சிக்கன் வாங்கினீங்கன்னா ஒரு தடவை இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்யூ.